வணக்கம் நண்பர்களே. நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா மாட்டுக்கொட்டில் போட்டு முதலாக மாடு கட்டிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கோரப்புல்ன்றது பீட்ரூட்டுக்குள்ள அந்த புல் பிடுங்கின புல்லுகள் நல்லா சாப்பிடும். இதான் லட்ச் ஃபஸ்ட்டு வாங்கின மாடு. இவள் 3வது வாங்கின மாடு, இவள் தான் 2வது வாங்கின மாடு. மிச்சம்லாம் கடைசியாக வாங்கினது. எங்களால் இன்னும் வேலையில் முடியலை. தூண் இல்லாட்டி இதுக்குள்ளே ஒரு மாடு கட்டலாம். தூண் இருக்கு. என்ன ஏந்தி குத்துற? சரி சாப்பிடுங்க. இங்கால தண்ணி அங்கால அப்படியே செட்டு எடுக்கிறது தான். பிறகு அங்கால கண்டுகளுக்கும் அந்த இதில் வரும். இந்த தண்ணியை அப்படியே வாழைக்கு போகிற மாதிரி தான் செட்டப் பண்ணியிருக்கு. கண்டுகளை பார்ப்போம். இங்காலே கொஞ்சம் பேர் நிற்கிறேன். அவையில் எல்லாரும் சீன மாடுகள். இவாக்கு முந்தின நாள் தான் மூக்குனாங்கயிறு குத்தினது. துர்கா என்னடி போட்டு சிரட்டையும் கட்டி மணியும் போட்டு, ஏன்னா மூக்கணாங்கயிறில் கயிறு கட்ட ஆரம்பிக்கலை. ஒரு 15 நாள் போகும் அந்த புண்ணு ஆடுறதுக்கு. அதுவரையும் இப்படி ஐயோ என்ன இழுக்காத. சரி நில். குத்தும்போது நான் தான் பிடிச்சினாலும் அதுக்கு நிற்க மாட்டேன். இப்படி சுற்றி விட்டால் அந்த மாட்டில் அந்த சிகல் பிடிக்காது. அது கொஞ்சம் வலியத்தான் இருக்கும். சுற்றி விட்டால் அந்த ஒரே இதில் வந்து சிகல் பிடிக்காது. இவள் அங்கே நிற்கிறவன்ட ஒரு பொண்ணு தான் இவள். அங்கே 2வது வாங்கின மாட்டுண்ட முதல் கண்டு. அவர் நாம்பன். இவள் அவளும் போட்ட குட்டி. இவர் நாம்பன், அவளும் போட்ட குட்டி. பீமா என்னடா பாப்பா. இவ ஐஸு, அவன் அர்ஜுன். இது இந்த பேர் மறந்து போச்சு. அது கருப்பிண்டே வச்சாச்சு. அதுக்கு வந்து செண்பகம். இது வந்து புதுசாக கடைசி வாங்கின மாடு. என்ன பேர் வச்சான்னு தெரியல. அவள் பேர் துர்கா. இரவில் எங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கும். இன்னும் எடுத்து வச்சு வேண்டு இழுக்கலை. வேலுக்கு கொண்டு இங்கே புல் போட்டிருக்கு. என்ன இந்த மண் இருக்கிறதுனால உதவி தான் போடணும். உதறினா தானே அந்த புல் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மண்ணெல்லாம் கீழே விழுந்து போகும். அப்போ உதறிட்டு போட்டால் நல்லா சாப்பிடுங்க. அப்படியே போட்டாலும் தவதி சாப்பிடுங்க. மண் உதவி தான் எங்களோட அப்பா போடுவார். நேற்று போட்ட புல் மிச்சம். ரைட், இதோட இந்த வீடியோ முடியுது.